அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு சிறப்பு பதிவாக உங்களுக்கு தருகிறேன். வேத ஜோதிடத்தின்படி மழை பொழிவை கணக்கிட முடியுமா? ஆம், முடியும், துல்லியமாக. இன்று பெரும் பொருட்செலவு, மூளையை கசக்கி பிழிந்து நட்சத்திர கூட்டங்களையெல்லாம் கண்டு பலன் சொல்வதை தவிர்த்து வானத்தை தாண்டி பூமியின் புவிவட்ட பாதைக்குள் பல துணைக்கோள்களை நிறுத்தி, சேட்டிலைட்களை நிறுத்தி நாம் மழை பெய்யுமா பெய்யாதா, மேகம் நகர்கிறதா என்றெல்லாம் பார்த்து சொன்னாலும் கூட சென்னையை நோக்கி புயல் வந்து கொண்டிருக்கிறது என்று தகவல் வந்து கொண்டே இருக்கும். செய்தியெல்லாம் பரபரப்பாக அதுவே பிரேக்கிங் நியூஸ் என்று மண்டை உடைப்பது போன்ற ஒரு இசையோடு போடுவார்கள். அது கடற்கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது சட்டென்று திரும்பி சடார் என்று வேறு ஊருக்கு சென்று விடுகிறது. மழை பொழிவு இருக்கவில்லை, புயலிலிருந்து தப்பித்து விட்டோம் என்று சொல்வார்கள். ஆனால் வேத ஜோதிடத்தின்படி மழை பொழிவை பல விஷயங்களிலே ஆராய்ந்து நமக்காக தரப்பட்டிருக்கிறது சாத்திர நூல்களிலே. முக்கியமாக குறிப்பாக சொல்ல போனோமே ஆனால் திருவாதிரை, ஆயில்யம், உத்திராடம், பூசம், சதயம், பூராடம், மூல நட்சத்திரம், இப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் மீது சூரியன் பிரயாணப்படும் போது அல்லது சூரியன் நாம் பார்க்கும்போது சூரியனுக்கு பின்னால் இந்த நட்சத்திரங்கள் இருக்கும்போது மழை வருவதற்கான வருண பகவான் நமக்கு ஆசீர்வாதம் தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றே போற்றப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே நாம் பார்த்தால் ரோகிணி நட்சத்திரம் கடலில் இருக்கக்கூடிய சமயத்திலே அப்போது மழை மேகங்கள் உருவாகி குளிர்ந்து அது நமக்கு மழையாக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பல நிலைகளிலே பல நட்சத்திரம் கிரகங்களுடைய அடிப்படையிலே கிரகங்கள் நட்சத்திரங்கள் அந்த ராசி கட்டத்திற்குள்ளே நகரும்போது சந்திரன் இருக்கும் இடம் வைத்து நமக்கு மழையினுடைய மேகத்தையும் மழையினுடைய தீவிரத்தையும், அது சுபமான மழையா அல்லது மிகப்பெரிய பேய் மழையா, அடைமழையா, மகா மழையா என்றெல்லாம் நமக்கு ஜோதிடத்தின் மூலமாக சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, ரோகிணி நட்சத்திரம் கடற்கரையின் மீது இருக்கக்கூடிய அமைப்பிலும் ஏராளமான மழை அன்றைய தினத்திலே பெய்வதற்கான மழை பொழிவென்பது செழிப்பை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். இதேபோல் பல நிலைகளிலே பல கட்டங்களிலே நாம் சொல்ல முடியும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இப்போது இந்த ஜூன் மாதத்தில் சூரியன் தன்னுடைய நட்சத்திரத்திலே சுட்டெரித்து கொண்டிருக்கிறான். ஒரு தொப்பியை நன்றாக நனைத்து தலையிலே போட்டு 2 நிமிடம் தெருவிலே சென்றால் அது வறண்டு காய்ந்து தலைக்குள் சூடேற்றும் அளவிற்கு சூரியன் சுல்லென்று காய்ந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அது சூரியனுடைய நட்சத்திரத்திலே அதனுடைய இன்பமான பயணத்தை செய்து கொண்டிருக்கிறது. பூமிக்கு தீக்கதிர்களை, ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்திலே இது திருவாதிரைக்குள் சூரியன் பயணப்படக்கூடிய நேரத்தில் இந்த நிலைமை மாறி மழை, குறிப்பாக இந்தியாவில் பல பகுதிகளிலே மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிறது. மழை பெய்யும் என்று தான் நமக்கு வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால் சூரிய கிரகம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிரயாணப்படும் போது, உள் நுழையும் போது மழை ஏற்படும். அது மட்டுமல்ல, அந்த நேரத்திலே சந்திரனுடைய நிலையிலிருந்து சுக்கிரன் 7வது வீட்டில் அமர்ந்திருந்தாலும் கூட, அதாவது எண்ணி பார்க்கும்போது சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 7வது இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் நல்ல மழை தரும். அது மட்டுமல்ல, சனியிலிருந்து சந்திரன் 5, 7, 9ஆம் வீடுகளிலே அமையும் போதும் நல்ல மழையை தரும். ஆனால் இப்போது 22 ஜூன் 2022 சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்திற்குள் பிரயாணப்படக்கூடிய நாள் தொடங்கி சற்றேறக்குறைய ஒரு 15 நாட்கள் வரை மழை இந்தியா முழுவதும் பரவலாக பெய்யக்கூடும். இந்த நேரத்திலே உஷ்ணம் தணிந்து, ஏனென்றால் இந்தியாவில் பல பகுதிகளிலே வழக்கத்திற்கு மாறான உஷ்ணம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மனிதர்கள்தான் காரணம் என்று விஞ்ஞானிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன சொல்கிறோம் என்றால், மனிதர்களுக்கு காரணமாக கிரகங்கள் அமைகிறது. கிரகங்களின் பலன்களை கேட்டு அறிந்து அதனுடைய நுட்பங்களை ஆய்ந்தறிந்து மனிதர்கள் செயல்படாத காரணத்தினால் அவர்கள் செயற்கை பொருளை நாடி செயற்கையாய் வாழ்ந்து கலியுகத்திலே
தீயை ஆற்றலை உண்டு செய்யக்கூடிய அந்த நிலைகளை ஏற்றிக்கொள்கிறார்கள். ஆகையினாலே நாம் இயற்கையோடு இணைந்து வாழும்போது பிரச்சனைகளை எல்லாம் குறைத்து வைத்து கொள்ள முடியும். இயற்கையோடு இன்பமாய் வாழ்நாள் முழுதும் வாழ்ந்து அதற்கான கடமைகளை எல்லாம் செய்து நாம் இருக்க முடியும். ஆகையினால் 22/6/2022 முதல் 6/7/2022 வரை திருவாதிரை நட்சத்திரத்திலே சூரியன் பயணப்படக்கூடிய இந்த நாட்களில் அதிக மழை பொழிவு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறு அதிகம். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழைத்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.